இன்றைக்கி வந்து எனக்கு பிஸ்னஸே இல்லை. ஸோ ஏசினால் எனக்கு கஸ்டமர் எல்லாமே ரிட்டர்ன் போயிடுறாங்க. ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னே தெரியல. ஏசி வாங்கி ஒரு 1 இயர் தாங்க ஆகுது. டைக்கின் இன்வெர்டர் ஏசி தான். என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி கொஞ்சம் வந்து செக் பண்ணி கொடுங்க. ஏன்னா நான் வந்து கால் புக் பண்ணியுமே சர்வீஸ் சென்டரில் கேட்டுட்டேன். 10 நாள் ஆகும்னு சொல்லி டைம் கேட்குறாங்க. 10 நாள் நான் கடை மூடியே வைக்க முடியாது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. நம்மளும் சைட்டில் போய்ட்டு மிஷின் ஆன் பண்ணி செக் பண்ணதில் சுத்தமாக வந்து த்ரோவே இல்லை. ஃபுல்லாகவே கழட்டி வாட்டர் வாஷ் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருந்தது. ஸோ சலூன் இல்லையா, அதனால் வந்து டஸ்ட்டு நார்மலாகவே அதிகமாக தான் இருக்கும். ஸோ டிஸ்மேண்டில் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ண கிளியர் ஆகிடும்னு சொன்னோம். பண்ணி கொடுத்துருங்கன்னாங்க. பாட்டாக பிரித்து எடுத்துகிட்டு வாட்டர் வாஷ் பம்ப்லாம் செட் பண்ணிவிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ரீஅசம்பிளும் பண்ணியாச்சுங்க. அசம்பிள் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ளார் எல்லாமே செக் பண்ணேன். ஃப்ளார் பக்காவாக தான் இருந்தது. இன்டோரை தூக்கி லாக் பண்ணிவிட்டு அவுட்டோர் யூனிட் கிட்ட போயிட்டு பைப்புமே வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. முடிச்சுட்டு ஆன் பண்ணி செக் பண்ணேன். கூலிங் சூப்பராகவே இருந்தது.